I'm going to grade H2. Not only planning, but interested in this. So TTF கிளம்பி போகும்போது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்டே பார்த்தோம் நம்ம ZX 10R இருந்துச்சு. சரி சும்மா வந்து நம்ம H2 பிரைஸ்லாம் என்ன ஏதுன்னு சொல்லி கேட்டுட்டு போலான்னு வந்தோம். அப்புறம் பார்த்தா எனக்கு வந்து 10R பிடிச்சிருக்குங்க. இங்கேயே வந்து பாத்துட்டீங்கன்னா செகண்ட் ஹேண்ட்ல கூட பண்றாங்களா. கிட்டத்தட்ட இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாசம் பைக் தான். So just 139 kilometers தான் ஓடி இருக்கு. Bhaiya, what is this on road price? First hand 18 lakhs on road. On road. Okay. This second hand price? 17 lakhs. Oh, 17 lakhs. ஆனா 1 லட்சம் தாங்க கம்மி பண்றாங்க. பட் இருந்தாலும் 1 லட்சம்